கிளிநொச்சி வைத்தியசாலையிலே நண்பர் டாக்டர் கோராஜா அவர்களிடம் சென்று எனக்கு தொண்டையிலே அந்த பங்குனி மாதங்களில் ஏற்படுகின்ற சில கரகரப்பு, குறிப்பாக மக்களோடு தொடர்ந்து பேசுதல், சில சந்திப்புகளை நடத்துகிற பொழுது ஏற்படுகின்ற இந்த வெக்கை காலத்துக்கான தொண்டை கரகரப்பு தொடர்பில் அவரோட ஆலோசனை பெற சென்றிருந்த வேளை சில அவருடைய ஆலோசனைக்கு அமைய நாங்கள் தற்செயலாக கடந்த 2ஆம் தேதி தான் நான் இந்த நாட்டுக்கு ஜெனீவாவில் இருந்து வரையிருந்திருந்தேன். ஆகவே அது தொடர்பாக ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் அதனை தெளிவுபடுத்தும் வகையில் யாழ்ப்பாண வைத்தியசாலையிலே ஒரு தெளிவு நிலையை உண்டாக்கினால் என்ன என்ற சமூக பொறுப்பின் அடிப்படையிலும் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு சென்று அதனை தெளிவுபடுத்தி கொண்டு நான் மீண்டும் வரையிருந்து என்னுடைய இல்லத்திலே இப்பொழுது இருக்கின்றேன். ஆனால் இது பற்றி பல வதந்திகள், செய்திகள், உண்மைக்கு மாறான செய்திகள் பல வெளிவந்திருப்பதை நான் அவதானிக்கிறேன். இருந்தாலும் என் அன்புக்குரிய மக்களே, உறவுகளே, யாருமே கலங்க வேண்டாம். எல்லோருமே நீங்கள் கடுமையான உறவின் அடிப்படையில் எனக்கு பல பேர் தொலைபேசியிலே பேசியிருந்தார்கள். பலர் என்னோடு மிக அந்யோன்யமாக கேட்டிருந்தார்கள். மிக தெளிவாகவும் நல்ல ஆரோக்கியத்தோடும் என்னுடைய இல்லத்திலே இப்பொழுது நான் மிக சந்தோஷமாக இருக்கிறேன். யாரும் இந்த விடயம் தொடர்பில் எந்த கலக்கமும் அடைய வேண்டாம். வதந்திகளை நீங்கள் நம்ப வேண்டாம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதருக்கும் சமூக பொறுப்பு உண்டு. அதிலும் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தலைமையை வழங்குகின்ற அரசியல் பிரமுகர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் அந்த சமூக பொறுப்புகளை சரியான பாதையில் செய்ய வேண்டும். அதற்கான ஒரு முயற்சியை நான் முன்னெடுத்திருந்தேன். ஆனால் அதற்காக பல பேர் அதனை வினோதமாக, வித்தியாசமான முறையில் தங்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில்